இயேசு அவைகள் மீது வெற்றி கொண்டார் என்பதல்ல. In fact, Jesus didn't have to, because he is God. Who's the devil? He can't do nothing. சொல்ல போனால் இயேசு தேவன், பிசாசு யார்? அவரை ஒன்று செய்யவே முடியாதவனா. It is not a battle between God and the devil. அது தேவனுக்கும் பிசாசுக்கும் இடையே நடந்த ஒரு போராட்டம் அல்ல. Why did Jesus go to hell? ஏன் இயேசு நரகத்திற்கு To சென்றார்? prove to him that he is God? அவர் தேவன் என்று அவனுக்கு நிரூபிக்கவா? No, he went there as me. இல்லை, நானாக அவர் அங்கு சென்றார். He went there as you. நீங்களாக அங்கு சென்றார். You were there in him. நீங்கள் அவரில் இருந்தீர்கள். God didn't have to prove to the devil he is greater. தேவன் பிசாசு கிட்ட போய் நாம் பெரியவர் என்று நிரூபிக்க வேண்டியதில்லை. Not necessary at all. அதுக்கு அவசியமே கிடையாது. But he had to prove to the devil that you and I are now greater because of him. ஆனால் அவர் நிமித்தமாக இப்பொழுது நீங்களும் நானும் பெரியவர்களாய் இருக்கிறோம் என்பதை அவனுக்கு காண்பிக்க வேண்டும். Amen. Amen. So he did that. ஆகவே அதை செய்தார். Jesus stripped the hell powers of hell. நரகத்தின் அது வல்லமையை இயேசு உரிந்து கொண்டபோது, triumphed over them, அவைகள் மீது வெற்றி கொண்டபோது, we became masters. நாம் எஜமான்களாக மாறினோம். Masters of hell. நரகத்தின் எஜமான்களாக. Masters of the powers of darkness. இருளின் சக்திகள் மீது எஜமான்களாக. People that have authority over every power of darkness. இருளின் ஒவ்வொரு சக்தியின் மீதும் அதிகாரத்தை பெற்ற மக்களாக. Amen. Amen. So we can stay here. ஆகவே நாம் இங்கே இருந்து, and we can direct the traffic up there. மேலே இருக்கிற போக்குவரத்தை நாமே சீர்படுத்தலாம். We can control what is happening in Nandyal sitting here. இங்க உட்கார்ந்து கொண்டே நந்தியால என்ன நடக்குதோ அதை நாம கட்டுப்படுத்த முடியும். By spiritual power. ஆவிக்குரிய வல்லமை. Binding and loosing. கட்டவிழ்த்து கட்டுகிறது மூலமாக, அதிகாரம் எடுப்பது மூலமாக, being masters, எஜமான்களா இருக்கிறது மூலமாக, being in Christ, கிறிஸ்துவுக்குள் இருக்கிறது மூலமாக, praying that kind of prayer, அப்படிப்பட்ட ஜெபத்தை செய்கிறது மூலமாக. Amen. Amen. All right. Now let's turn to Romans chapter 8. இப்போ ரோமர் 8ஆம் அதிகாரத்துக்கு நாம் திருப்புவோம். We've talked about the body, now we are talking about the mind. சரீரத்தை குறித்து பேசிவிட்டோம். We're talking about the mind. இப்பொழுது மனதை குறித்து நாம் பேசுகிறோம். I told you about what a prosperous mind looks like and what a poverty stricken mind looks like. செழிப்புள்ள, அதாவது வாழ்ந்திருக்கிற மனம் எப்படி இருக்கிறது, தரித்திரம் பிடித்த மனது எப்படி இருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு காண்பித்தேன். Told you many characteristics of the poverty stricken mind and many characteristics of the poverty stricken, prosperity mind. வாழ்ந்திருக்கும் மனதுடைய குணாதிசயங்கள் என்னென்ன, எப்படி இருக்கும், தரித்திரம் பிடித்த மனதுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், இதையெல்லாம் நான் உங்களுக்கு காண்பித்தேன். Now I want you to turn to Romans chapter 8. I want to read to you verse 5. இப்போ ரோமர் 8ஆம் அதிகாரத்துக்கு திருப்பி 5ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். I want to talk about how your mind controls your life today. எப்படி இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையை உங்களுடைய மனம் கட்டுப்படுத்துகிறது என்பதை காண்பிக்க விரும்புகிறேன். Do you believe that? அதை நீங்கள் நம்புவீர்களா? Your mind controls your life today. உங்களுடைய மனம் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்துகிறது. Once a person is born again, ஒருவர் மறுபடியும் பிறந்த பிறகு, saved, ரட்சிக்கப்பட்ட பிறகு, become a new creation, புதிய மனிதனாகிறார், then his life and what it's going to be depends upon how he thinks now. பிறகு அவருடைய வாழ்க்கையும் அவருடைய எதிர்காலமும் இப்போது அவர் எப்படி சிந்திக்கிறாரோ அப்படிதான் இருக்க போகிறது. Do you know there can be believers that live on very low level of living? வாழ்க்கையிலே ரொம்ப கீழான அளவிலே வாழ்கிற விசுவாசிகள் இருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு? Not because God has not done anything for them. ஏதோ தேவன் அவர்களுக்கு ஒண்ணுமே செய்யாதனால அப்படி இல்ல. You know, they have low level thinking. இல்ல, அவங்களுடைய சிந்தனை கீழா மட்டமா இருக்கு. Unbelief thinking, அவிசுவாசம் உள்ள சிந்தனை, doubt thinking, சந்தேகம் உள்ள சிந்தனை, fear thinking, பயம் உள்ள சிந்தனை, inferiority thinking, தாழ்வு மனப்பான்மை சிந்தனை, negative thinking, பிற்போக்கான சிந்தனை. People live on that level. இந்த அளவிலே தான் மக்கள் வாழ்கிறார்கள். Are they saved? ரட்சிக்கப்பட்டவங்களா அவங்க? Say yes, I'm saved. ஆம், ரட்சிக்கப்பட்டவர் தான். They have all the wonderful experiences. எல்லா அருமையான அனுபவங்களையும் பெற்றிருக்கிறார்கள். Some of them have gone to heaven and gone to hell also. ஒரு சில நரகத்துக்கும் போயிருக்காங்க, ஒரு சில பரலோகத்துக்கும் போயிட்டு They வந்திருக்காங்க. may have had visions and dreams. ஒரு சில தரிசனங்களை சொப்பனங்களையும் பெற்றிருக்கலாம். All kinds of things. எல்லா விதமான காரியங்களும். But if your mind is not right, ஆனா உங்களுடைய மனம் சரியாக இல்லை என்றால், it controls the entire life. அது முழு வாழ்க்கையும் கட்டுப்படுத்துகிறது. You know, if I saw a dream today, இன்னைக்கு நான் ஒரு சொப்பனத்தை கண்டேன்னு சொன்னா, that's good only for today. அது இன்னைக்கு மட்டும் தான் நல்லது. But what my life is going to be depends upon how I renew my mind. ஆனா உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது என்பது, எப்படி உங்களுடைய சிந்தையை, மனதை நான் புதுப்பிக்கிறேனோ அதை பொறுத்து தான் இருக்கிறது. Do you understand that? அது புரியுதா உங்களுக்கு? The mind is very important. மனம் மிக மிக முக்கியமானது. Because it controls our life once we are born again. காரணம் நாம் மறுபடியும் பிறந்த பிறகு அதனுடைய மனதை கட்டுப்படுத்துகிறது. All right, verse 5. சரி, 5ஆம் வசனம் வாசிப்போம். For they that are after the flesh do mind the things of the flesh, but they that are after the spirit the things of the spirit. அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். Notice the word mind there.
அங்கே சிந்தை என்ற வார்த்தையை கவனியுங்கள். You know, mind can be working in different ways. இந்த சிந்தை இருக்கிறதே மனம் வித்தியாசமான விதங்களிலே அதுக்கு செயல்படும். They that mind the things of the flesh. மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறவர்கள் என்று சொல்லுவோம். Mind the things of the flesh. மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறவர்கள். What are the what is the mind what is the mind like when it's thinking according to the flesh? மாம்சத்தின்படி சிந்திக்கும் போது அந்த சிந்தை அந்த மனம் எப்படி இருக்கிறது? Many people think thinking according to the flesh has to do with dirty things or filthy things. அநேகர் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறேன்னு சொன்னா அசுத்தமான கேவலமான காரியங்களை சிந்திக்கிறது என்று எண்ணுகிறார்கள். That is there, but that is only a small part of it. அது கூட இருக்கிறது, ஆனால் அதனுடைய சின்ன பகுதி தான் அது. Thinking with the mind of the flesh is much more than thinking dirty or thinking filthy things. மாம்ச சிந்தை என்பது வெறும் அசுத்தமான கெட்ட காரியங்களை சிந்திக்கிறதை காட்டிலும் மேலான ஒன்று. What is thinking according to the flesh? மாம்சத்தின்படி சிந்திப்பது என்றால் என்ன? The flesh is anything that is against God. மாம்சம் என்று சொன்னால் தேவனுக்கு விரோதமாய் எந்த ஒரு காரியம் இருந்தாலும் அதுதான் மாம்சம். Flesh is a world that is against God. மாம்சம் என்பது தேவனுக்கு விரோதமான ஒரு உலகம். All kinds of approach that doesn't agree with God's approach. தேவனுடைய அணுகுமுறையோடு ஒத்து போகாத எல்லா விதமான அணுகுமுறை. So when a man thinks according to the flesh, ஆகவே ஒரு மனிதன் மாம்சத்தின்படி சிந்திக்கும் போது he is not necessarily thinking some dirty filthy things, அவன் ஏதோ அசுத்தமான கெட்ட காரியங்களை சிந்திக்கிறான் என்ற அவசியம் கிடையாது. but he may be thinking negative things. ஆனால் பிற்போக்கான காரியங்களை ஒருவேளை அவன் He may சிந்திக்கலாம். be thinking fear things, things that promote fear, பயத்தை உருவாக்கக்கூடிய காரியங்களை ஒருவேளை அவன் சிந்திக்கலாம். things concerning doubt. சந்தேகத்தை குறித்த காரியங்கள். You know, all this comes from the things of the flesh. இவை எல்லாமே மாம்சத்துக்குரிய காரியங்களில் தான் வருகிறது. So when we say flesh, ஆகவே மாம்சம் என்று நாம் சொல்லும்போது we mean all that is opposed to God. தேவனுக்கு விரோதமாக இருக்கிற எல்லாவற்றையும் நாம் குறிப்பிடுகிறோம். Everything that is opposed to God is flesh. தேவனுக்கு விரோதமாக இருக்கிற எல்லாமே மாம்சம் தான். Suppose I'm sitting here thinking, நான் இங்க உட்கார்ந்துட்டு யோசிச்சுட்டு இருக்கேன்னு வெச்சுங்க. what will I do if I lose my job? என் வேலை போயிடுச்சுனா நான் என்ன செய்வேன்? My God, how am I going to pay my rent? ஐயோ, வீட்டு வாடகை எப்படி நான் கொடுக்கிறது? How am I going to eat? நான் எப்படி சாப்பிட போறேன்? How am I going to get along? எப்படி நான் வாழ்க்கையை ஓட்ட போறேன்? I'll be finished. என் கதை முடிஞ்சிருச்சு. I'll be out in the street. ஐயோ, தெருவுல போய் நிக்கணுமே. You let that thinking go wild like that. இந்த சிந்தனை கட்டுக்கடங்காம ஓட விடுறீங்க. You know what kind of thinking that is? அது என்ன விதமான சிந்தனை தெரியுமா? That is flesh thinking. அதுதான் மாம்சத்துக்குரிய சிந்தனை. They that mind the things of the flesh. இவருடைய மனம் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறது. Why? ஏன்? Not necessarily because it's dirty. ஏதோ அசுத்தமானது என்பதனாலே கிடையாது. I say that because when I was growing up, when they talked about thinking according to the flesh, they only talked about dirty thinking. இது நான் சொல்ல காரணம் என்ன? நான் வளர்ந்து வந்தபோது மாம்சத்துக்குரிய சிந்தனை சொன்னா கெட்ட கெட்ட காரியங்களை சிந்திக்கிறது தான் மாம்சத்துக்குரிய சிந்தனை They சொல்லிட்டாங்க. said if you had lust, that's flesh thinking. என்ன சொன்னாங்க? இச்சை இருந்ததுன்னா அது மாம்சத்துக்குரிய But those சிந்தனை. people had a lot of fear, but that's flesh thinking too. ஆனால் அந்த ஆட்களுக்கு நிறைய பயம் இருந்தது, அது கூட ஒரு மாம்சத்துக்குரிய Those சிந்தனை people had தான். a lot of doubt and they didn't believe God's word, that's flesh thinking அவளுக்கு too. நிறைய சந்தேகம் இருந்தது, தேவனுடைய வார்த்தை விசுவாசிக்கவில்லை, அதுவும் மாம்ச சிந்தை They தான். were always talking negative, thinking negative, living negative, that is flesh too. எப்போதுமே பிற்போக்காய் பேசினார்கள், பிற்போக்காய் சிந்தித்தார்கள், பிற்போக்காய் நடந்தார்கள், அதுவும் மாம்ச சிந்தை தான். But they would not understand that. ஆனா அதை புரிந்து கொள்ள They மாட்டார்கள். will point out to others who had lust and other things, that's it, that's flesh. இச்சை போன்ற மற்ற காரியங்களை உடைய மற்ற மக்களை பார்த்து அதுதான் மாம்சம் அப்படின்னுவாங்க. Well, the flesh is something more than that. மாம்சம் என்று சொல்லும்போது அதை காட்டிலும் மேலானது. That is there, அதுவும் இருக்கு, but it's far more than that. ஆனால் அதை காட்டிலும் அதிக அர்த்தம் The பொதிந்தது. flesh is a total world without God. மாம்சம் என்று சொன்னால் தேவனற்ற ஒரு முழுமையான உலகமாகும் அது. The thinking that leaves out God. தேவனை வெளியே விட்டு விடுகிற ஒரு சிந்தை அது. Thinking that is not in line with God. தேவனோடு கூட இசைவாய் இல்லாத ஒரு சிந்தை அது. Thinking that is not based on God's word. தேவனுடைய வார்த்தை அடிப்படையை கொள்ளாத ஒரு சிந்தை அது. You think fear, doubt and negativism. பயம், சந்தேகம், பிற்போக்கான எண்ணம், all of those are fleshly thinking. இவை எல்லாமே மாம்ச சிந்தை தான். So they that mind the things of the flesh. மாம்சத்தின்படி மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறவர்கள், They that are after the flesh mind the things of the flesh. மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். What are they doing? அவங்க என்ன செய்யறாங்க? They walk after the flesh. மாம்சத்தின்படி நடக்கிறார்கள். They are after the flesh. மாம்சத்துக்கு பின்னால போறாங்க. That means அப்படி என்றால் the word of God is not there. தேவனுடைய வார்த்தை அங்க இல்லை. Knowledge of God's word is not there. தேவனை அறிகிற அறிவு அங்க இல்லை. They are not growing spiritually. ஆவிக்குரிய பிரகாரமாய் அவங்க வளரவில்லை. They approach all matters of life in the same way they used to approach before when they were not saved. ரட்சிக்கப்படுவதற்கு முன்னாலே வாழ்க்கையினுடைய காரியங்களை எப்படி அணுகினார்களோ அதே போலதான் இப்போது அணுகுகிறார்கள். Everything is the same. எல்லாமே அப்படியே இருக்கு. Salvation has not changed anything. ரட்சிப்பு எதையுமே மாற்றவில்லை.
I remember talking to one person, ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்த ஞாபகம் இருக்கு. one lady, and that they said, oh, my husband is the worst kind of person. ஒரு அம்மா கிட்ட பேசிட்டு அவங்க சொன்னாங்க, ஐயோ என் கணவர் ரொம்ப ரொம்ப மோசமானவன். Worst kind of person. பயங்கர மோசமானவன். But I know that this same lady goes to prayer and prays for the entire world. ஆனா எனக்கு தெரியும் இந்த அம்மாவா ஜெபத்துக்கு போனாங்கன்னா முழு உலகத்துக்கே ஜெபம் பண்ணுவாங்க. I told her, நான் அவளை பார்த்து சொன்னேன், you are solving the problem between Russia and America. அமெரிக்கா ரஷ்யாக்கு இடையே இருக்கிற பிரச்சனை எல்லாம் தீர்க்கறீங்க நீங்க. And praying for India and Pakistan. இந்தியா பாகிஸ்தானுக்கு எல்லாம் ஜெபம் பண்றீங்க. You are praying about which government should come and which government should go. எந்த அரசாங்கம் வரணும் எந்த அரசாங்கம் இருக்க கூடாதெல்லாம் ஜெபம் You பண்றீங்க. are binding this devil and that power. இந்த பிசாசை கட்டுறீங்க அந்த சக்தியை கட்டுறீங்க. If you are doing international prayer like that, இப்படிப்பட்ட சர்வதேச ஜெபத்தை நீங்க பண்ணீங்கன்னா why don't you do some domestic prayer? கொஞ்சம் உள்ளூர் ஜெபத்தையும் ஏன் பண்ண கூடாது? Pray about this man who lives for the devil. பிசாசுக்கு வாழ்கிற இந்த மனுஷனுக்காக ஜெபம் பண்ணுங்களேன். Bind the devil in his life. அவருடைய வாழ்க்கையில இருக்க பிசாசை கட்டுங்க. See, she has not begun to think of her family life like that. பாருங்க தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை அவங்க அப்படி நினைக்கவே ஆரம்பிக்கல. She only thinks, well, I should pray for missionaries in Russia, China, here, there. அவங்க நினைக்கிறாங்க சைனால ரஷ்யால இருக்க மிஷனரிகளுக்காக ஜெபம் பண்ணா Well, that's good. அது நல்லது. Because you pray, they are blessed. காரணம் நீங்கள் ஜெபிக்கிறனாலே அவர்கள் So many people ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். hear the gospel. அநேக சுவிசேஷத்தை கேட்கிறார்கள். But when you pray, it will work in your home also. ஆனால் நீங்கள் ஜெபித்தால் அது உங்கள் வீட்டிலேயும் கிரியை செய்யும். To wash your hands off of your husband and say he's a useless man, he'll never amount to anything, is not spiritual. நீ ஒண்ணுத்துக்கும் உதவாதவன் அப்படின்னு கணவனை கை கழுவி விட்டு திட்டுறது ஆவிக்குரிய காரியமே கிடையாது. It is walking after the flesh. இது மாம்சத்தின்படி நடப்பது. See, flesh is anything that is opposed to God. பாருங்கள் மாம்சம் என்பது தேவனுக்கு விரோதமா இருக்க எந்த ஒரு காரியமும் மாம்சம்தான். Anything that is not so totally in line with what God is saying. தேவன் சொல்லுகிற காரியத்தோடு முழுமையாய் ஒத்து வராத எந்த ஒரு காரியமும் மாம்சமே. So they that walk after the flesh mind the things of the flesh. ஆகவே மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை They சிந்திக்கிறார்கள். have a mind that is geared up to that kind of approach. அப்படிப்பட்ட ஒரு அணுகுமுறையை கொள்ளும்படி அவருடைய சிந்தை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. And you know what the Bible says? வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? It says that carnal mind is death. மாம்ச சிந்தை மரணம் என்று சொல்லுகிறது. Verse 6 says, 6ஆம் வசனம் அப்படி for சொல்லுகிறது. to be carnally minded is death. மாம்ச சிந்தையா இருப்பது மரணம். What does it mean? அதனுடைய அர்த்தம் என்ன? Does that mean that people are going to die because they are carnally minded? ஏதோ மக்கள் மாம்ச சிந்தையா இருக்கனால சாக போறாங்கன்னு அர்த்தமா? No. இல்லை. See, death is on different levels. பாருங்கள் மரணம் என்பது வித்தியாசமான அளவுகளில் It's not always just falling down and dying physically. அது எப்போதுமே சரீரபாகமா கீழே தொப்புன்னு விழுந்து சாகிறது You கிடையாது. see, when you're carnally minded, when you're not walking in line with what God's word is saying, பாருங்கள் தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதற்கு இசைவாக நீங்கள் நடக்காமல் இருக்கும்போது, when you are fleshly minded நீங்கள் மாம்ச சிந்தை உடையவளாய் and இருக்கும்போது, mind the things of the flesh, மாம்சத்து காரியங்களை சிந்திக்கும்போது, think in opposition to God's word, தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக சிந்திக்கும்போது, do not think peace, prosperity, blessing and happiness, சந்தோஷம் சமாதானம் ஆசீர்வாதம் செழிப்பைகளை எண்ணாமல் இருக்கும்போது, and you think negative doubts, fear, inferiority and all kinds of things. பிற்போக்கான காரியங்களை, தாழ்வு மனப்பான்மை, பயம், சந்தேகம் இப்படிப்பட்ட காரியங்களை சிந்திக்கும்போது, That is death. அதுதான் மரணம். Death in what way? எந்த விதத்துல மரணம்? Death to all that is good. நன்மையான எல்லாவற்றிற்கும் அது மரணம். It kills all that is good. நன்மையான எல்லாவற்றையும் அது கொல்லுகிறது. It kills your enthusiasm. உங்களுடைய உற்சாகத்தை அது கொல்லுகிறது. It kills your hope. உங்களுடைய நம்பிக்கையை It கொல்லுகிறது. kills your faith. உங்கள் விசுவாசத்தை It கொல்லுகிறது. kills your joy. உங்கள் சந்தோஷத்தை It கொல்லுகிறது. kills your peace. உங்களுடைய சமாதானத்தை It கொல்லுகிறது. kills your happiness. உங்கள் சந்தோஷத்தை கொல்லுகிறது. That is why the Bible says to be carnally minded is death. ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது மாம்ச சிந்தை மரணம். Why ஏன் do Christian people that are saved sometimes are so desperate? ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள் சில சமயத்துல பார்க்கும்போது அவ்வளவு பரிதாபமாய் இருப்பார்கள். Steeped into depression, அந்த சோர்வு மனப்பான்மையில ஆழத்துல இருப்பார்கள். so much into trouble, அந்த அளவுக்கு பிரச்சனையில் இருப்பார்கள். lost all their joy and peace. இருக்கிற சந்தோஷம் சமாதானம் எல்லாவற்றையும் இழந்து விட்டார்கள். How did that happen? அது எப்படி நடந்தது? The Bible says it happened because of their mind. வேதம் சொல்லுது அவருடைய சிந்தை நிமித்தமாக அப்படி நடந்தது. Their mind killed everything. அவருடைய சிந்தை தான் எல்லாவற்றையும் கொண்டு The விட்டது. kind of thinking killed their joy, peace and happiness in their life. அவருடைய சிந்தை தான் வாழ்க்கையில் இருந்த சந்தோஷம் சமாதானம் எல்லாவற்றையும் கொண்டு விட்டது. Their mind killed their prosperity. அவருடைய சிந்தை தான் அவள் செழிப்பை Their கொண்டது. mind killed their progress. அவருடைய சிந்தை தான் அவள் முன்னேற்றத்தை கொண்டது. The mind kills everything. சிந்தை எல்லாவற்றையும் If you கொல்லுகிறது. don't have the right mind, it will kill everything. சரியான சிந்தை இல்லாவிட்டால் எல்லாவற்றையும் அது சாகடித்து I விடும். believe that a lot of believers don't today understand this. நிறைய விசுவாசிகள் இன்றைக்கு இதை புரிந்து கொள்வதில்லை என்று நான் நம்புகிறேன். Because I remember when I was growing up, nobody ever preached about the ஆனா mind. எனக்கு ஞாபகம் இருக்கு நான் வளர்ந்து வந்தப்ப இந்த சிந்தை குறித்து யாருமே பிரசங்கம் பண்ணல. They preached about everything else,
else but the mind. எல்லாவற்றையும் குறித்து பிரசங்கம் பண்ணாங்க இந்த சிந்தையை தவிர. Then when I went to Bible college and started studying, பிறகு பைபிள் ஸ்கூல்ல போய் அங்க படிச்சப்போ one man came all the way from here to tell me don't study too much, you lose your mind. ஒருத்தர் இங்க இருந்து அமெரிக்காக்கு வந்தார். என்ன சொல்ற? ரொம்ப படிக்காத, படிச்சா பைத்தியம் முடிக்கும்னு. Go crazy. பைத்தியம் முடிச்சிரும் உனக்கு. Too much study is not good. It will not make you a good preacher. அதிகம் படிக்கிறது உங்களுக்கு நல்லது கிடையாது. நல்ல பிரசங்கியாரா வர மாட்டேனாரு. I tell you, I thank God for whatever education I got. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்றேன் எனக்கு கிடைச்ச படிப்புக்காக. They showed me something. எனக்கு ஏதோ காமிச்சாங்க. I was able to learn something. I'm forever thankful to God. தேவனுக்கு என்னென்னைக்கு நன்றியுள்ளவனா இருக்கேன். காரணம் என்ன? கொஞ்ச நாள் கற்றுக்கொள்ள முடிந்தது. I just look back and think what would have happened if I did not get that. நான் கொஞ்சம் பின்னால திரும்பி பார்க்கிறேன். அது மாத்திரம் எனக்கு கிடைக்கலனா எனக்கு என்ன நடந்திருக்கும்? I would be like the man that told me not to study too much. அதிகம் படிக்காதங்கட சொன்னாரா அந்த மனுஷனை போல தான் நானும் இருந்திருப்பேன். I tell you my friend, நண்பர்களே நான் the உங்களுக்கு mind is a very important thing. இந்த மனம் சிந்தை இருக்கிறதே ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். How we direct it is going to control our life. அதை எப்படி நாம் எந்த திசையில நடத்துகிறோம் என்பதுதான் நம்முடைய வாழ்க்கை கட்டுப்படுத்துகிறது. I can think good things, நான் நல்ல காரியங்களை சிந்திக்க முடியும். virtuous things, நல்ல ஒழுக்கமுள்ள காரியங்களை, holy things. பரிசுத்தமுள்ள காரியங்களை. I can keep my mind in a very disciplined way. என்னுடைய மனதை ஒழுக்கமான முறையிலே நான் வைத்திருக்க முடியும். Fill it with God's word. தேவனுடைய வார்த்தையை கொண்டு நிரப்ப முடியும். And actually I'll be filled with peace and joy. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், சமாதான சந்தோஷத்தினாலே நான் நிறைந்திருப்பேன். Even in the midst of greatest difficulty, மிகப்பெரிய கஷ்டங்களின் மத்தியிலும் I can be filled with peace. சமாதானத்தினாலே நான் நிறைந்திருக்க The முடியும். Bible says வேதம் சொல்லுகிறது that God gives us a peace that the world cannot take away. உலகம் எடுக்க முடியாத சமாதானத்தை தேவன் நமக்கு கொடுக்கிறார் என்று Isaiah says ஏசாயா சொல்லுகிறார். in Isaiah chapter 26 verse 3, ஏசாயா 26:3 thou wilt keep him in perfect peace whose mind is stayed on thee. உம்மை உறுதியாய் பற்றிக்கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வீர் என்று You சொல்லுகிறார். will keep him in perfect peace if his mind is on you. அவனுடைய மனது மேல் இருந்தால் நீர் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்வீர் என்று I was சொல்லுகிறார். thinking one time how to put my mind on God. ஒருமுறை நான் யோசித்தேன் என்னுடைய மனசை எப்படி ஆண்டவர் மீது வைக்கிறது என்று. What should I do? நான் என்ன செய்ய வேண்டும்? Should I go and sit under the open heaven sky and just look up and போய் hope to see God so I can focus on him? திறந்த வானத்துக்கு கீழே உட்கார்ந்துட்டு மேல பார்த்துட்டு ஆண்டவரை பார்த்தா அவர் மீது கவனம் செலுத்த முடியும்னு நினைக்கணுமா? How am I to put my eyes on him? எப்படி என்னுடைய கண்களை அவர் மீது நான் வைப்பது? How am I to set my mind on him? என்னுடைய மனதை எப்படி நான் அவர் மீது வைப்பது? See, I read then John 1:1. அப்பொழுதுதான் யோவான் 1:1 நான் வாசித்தேன். In the beginning was the word was with God, and the word was God. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. The word is God. அந்த வார்த்தை தான் தேவன். God is word. தேவன் தான் வார்த்தை. The very life that God has is expressed through the word of God. தேவனிடம் உள்ள ஜீவன் தான் இந்த தேவனுடைய வார்த்தையின் மூலமாக வெளிப்படுத்தப்பட்டது. Word became flesh and dwelt among us. அந்த வார்த்தை மாம்சமாகி நமக்குள்ளே வாசம் பண்ணிற்று. Today the word is in this written form. இன்றைக்கு வார்த்தை இந்த எழுதப்பட்ட வடிவில் இருக்கிறது. That is why it says to them that find it, it is medicine to all their flesh. ஆகவே தான் சொல்லுகிறது அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுடைய உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமா He இருக்கும். sent his word and healed them all. அவருடைய வசனத்தை அனுப்பி எல்லாரையும் குணமாக்கினார். How can a word do it? எப்படி ஒரு வசனம் அதை செய்ய முடியும்? Ordinary word cannot do it. சாதாரண வார்த்தை அதை செய்ய முடியாது. Word can do a lot of things, but how can it heal and deliver and so on? வார்த்தை நிறைய காரியங்களை செய்ய முடியும். ஆனால் எப்படி குணமாக்க முடியும், விடுவிக்க முடியும், பல காரியங்களை செய்ய The முடியும். word is the very expression of God. இந்த வார்த்தை என்பது தேவனாகவே இருக்கிறது. In the beginning was the word was with God, and the word was God. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. So how do I set my mind on God? ஆகவே தேவன் மீது எப்படி என்னுடைய மனதை நான் I வைப்பது? found the greatest secret in life. வாழ்க்கையிலே மிகப்பெரிய ரகசியத்தை நான் கண்டுபிடிச்சேன். If I set my mind on the word, then I am setting my mind on God. வசனத்தின் மீது என் மனதை வைத்தால் தேவன் மீது நான் என் மனதை வைக்கிறேன். What does the word tell me? வசனம் எனக்கு என்ன சொல்லுகிறது? My God shall supply all my needs. என் தேவன் என்னுடைய தேவைகள் எல்லாம் சந்திப்பார். If I don't have one penny in my pocket, பாக்கெட்ல ஒரு பைசா கூட இல்லனாலும் where do I set my mind? என்னுடைய மனதை நான் எங்கே வைக்கிறது? If I set my mind on the fact that I don't have nothing, என்கிட்ட ஒண்ணுமே இல்ல என்ற உண்மையின் மீது என்னுடைய மனதை நான் வைத்தால் that is when I go wrong. அப்பதான் நான் தப்பு செய்றேன். I must set my mind on the word. வசனத்தின் மீது என் மனதை நான் வைக்க வேண்டும். That is when you need to take the Bible அப்போதான் பைபிள் எடுக்கணும், and look at it அதை பார்க்கணும், and digest the word. வசனத்தை நல்லா Be ஜீரணிக்கணும். soaked with the word of God தேவனுடைய வார்த்தை அப்படியே ஊறி and போயிருக்கணும். rejoice over it. அதை கொண்டு கலிகூற வேண்டும். My God,
என் தேவன் my God, என் தேவன் my God shall supply all my needs. என் தேவனுடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பார். My God shall supply all my needs. என் தேவன் என் தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பார். Praise God, He will supply all my needs. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பார். I say that to you because I have done that many times. இத நான் உங்களுக்கு சொல்ல காரணம், பல சமயத்துல நானே அதை செய்திருக்கிறேன். I have done that literally. எழுத்தின்படியே நான் அதை I have செய்திருக்கிறேன். literally shut the door and I have stood there and said, my God shall meet all my needs. கதவை சாத்திட்டு அப்படியே சொல்லிருக்கேன், என் தேவன் என் தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பார் என்று. I put my eyes on God, என் கண்களை தேவன் மீது வைத்தேன், not upon man, மனிதன் மீது அல்ல. not upon my என்னுடைய circumstances, சூழ்நிலைகள் மீது அல்ல. not upon my weaknesses, என்னுடைய பலவீனங்கள் மீது அல்ல. not upon my problems, என்னுடைய பிரச்சனைகள் மீது அல்ல. not upon my needs, என்னுடைய தேவைகள் மீது அல்ல. because my mind is going to control me. காரணம் என் மனம்தான் என்னை கட்டுப்படுத்த If போகிறது. I put it on men, மக்கள் மனிதன் மீது வைப்பேன் என்றால், then if men don't come to my aid, I'll be angry and frustrated and I'll be ready to go after them. பிறகு மனிதனுக்கு உதவி செய்ய வராவிட்டாலும் கோபப்படுவேன், விரக்தி அடைவேன், அவர்களை அடிக்க கூட போவேன். Then you go and start talking about them. பிறகு போயிட்டு அவங்கள பத்தி ஏதாவது எனக்கு முடுக்கா Oh, பேசுவேன். he didn't do anything ஓ, for me, brother. அவர் எனக்கு ஒண்ணுமே பண்ணல. He never did anything for me. அவர் எனக்கு அது ஒண்ணுமே We பண்ணல. talk about other people. ஓ, மற்ற மக்களை பற்றி நான் பேசுவேன். Why? ஏன்? Because we set our mind on them. காரணம் அவர்கள் மீது நம்முடைய மனதை நாம் வைக்கிறோம். Then we become disappointed. பிறகு ஏமாற்றம் அடைகிறோம். When you set your mind on God, தேவன் மீது உங்கள் மனதை நீங்கள் when you வைத்தால், set your mind on the word of God, தேவனுடைய வார்த்தையின் மீது நீங்கள் மனதை you வைத்தால், can never be disappointed. ஒரு நாளும் நீங்கள் ஏமாற்றம் அடையவே மாட்டீர்கள். Never. ஒரு நாளும் God will come through. தேவன் உங்களை பார்த்து God will make a way where there is no other way. வேற வழியே இல்லாத சமயத்துல தேவன் வழி உண்டாக்குவார். God, when God opens the door, no man can shut it. தேவன் வழியை திறக்கும் போது ஒருவன் அதை அடைக்க முடியாது. See, this is God's doing. பாருங்கள், இதெல்லாம் தேவன் செய்கிறது. Our life's blessing is not in someone else's நம்முடைய hands. வாழ்க்கையின் ஆசீர்வாதங்கள் இன்னொரு மனிதனுடைய கரத்திலே இல்லை. How we are going to enjoy life and live life is not in someone else's hands. நாம் வாழ்க்கையை எப்படி அனுபவித்து வாழ போகிறோம் என்பது அடுத்த மனிதனுடைய கரத்திலே இல்லை. It is in God's hands. அது தேவனுடைய கரத்திலே And it is in my hand. அது என்னுடைய கரத்திலே இருக்கு. As I set my eyes on God, என் கண்களை நான் தேவன் மீது பதிக்கும் போது good things begin to take place. நன்மையான காரியங்கள் நடைபெற ஆரம்பிக்கிறது. You see, to set our minds on God is so important. பாருங்கள், தேவன் மீது நம்முடைய மனதை வைப்பது அவ்வளவு முக்கியமா இருக்கு. Because to be carnally minded, that means to be minding anything other than or anything contrary to God's word. காரணம் மாம்ச சிந்தையோடு இருப்பது, அதாவது தேவனுடைய வார்த்தைக்கு முரண்பாடா இருக்கிற மற்ற காரியங்கள் மீது நாம் சிந்தையை வைத்திருப்பது. To think in a worldly way. உலக பிரகாரமாக சிந்திப்பது. To think doubts and negative things and inferiority and all those things. சந்தேகங்களையும் பிற்போக்கான காரியங்களை, தாழ்வு மனப்பான்மை போன்ற மற்ற காரியங்களை சிந்திப்பது Is death. மரணமாயிருக்கிறது. You may live, but it's death. நீங்கள் உயிரோடு இருக்கலாம், ஆனால் அது மரணம். It's death to all that is good. நன்மையான எல்லாவற்றிற்கும் அது மரணமாயிருக்கிறது. Death to all that is good. நன்மையான எல்லாவற்றிற்கும் அது மரணம். I wish someone told me when I was very young. நான் வாலிப வயதில் இருந்தபோது யாரானுக்கு சொல்லியிருந்தா நல்லா இருக்குமே நினைக்கிறேன். You know, but I'm glad I'm telling it to so many young people today. ஆனால் இன்றைக்கு பல வாலிபர்களுக்கு நான் அதை சொல்லுகிறதை குறித்து சந்தோஷப்படுகிறேன். Negative thoughts are death. பிற்போக்கான சிந்தனைகள் மரணம். Doubt is death. சந்தேகம் மரணம். Inferiority is death. தாழ்வு மனப்பான்மை மரணமா இருக்கிறது. Fear is death. பயம் மரணமா இருக்கிறது. Death to all that is good. நன்மையான எல்லாவற்றிற்கும் மரணமா That இருக்கிறது. is why you need to renew your mind. ஆகவே தான் உங்கள் மனதை நீங்கள் புதுப்பிக்க வேண்டும். Carnal mind is programmed by the things of this world. இந்த மாம்ச சிந்தை இருக்கிறதே உலகத்தின் காரியங்களினாலே அது இயக்கப்படுகிறது. What does the things of the world say? உலக காரியங்கள் என்ன சொல்லுகிறது? Say if you are in this caste, then this is all you get. நீ இந்த ஜாதியில இருந்தா உனக்கு இவ்வளவுதான். If you have this education, that's all you can have. இந்த படிப்பு உனக்கு இருந்தா உனக்கு இவ்வளவுதான். If you have this recommendation, that's all you can have. இந்த சிபாரிசு இருந்தா இவ்வளவுதான் உனக்கு. If you don't have this, then you can't have that. இது இல்லனா உனக்கு அது இருக்க முடியாது. Now how many of you seen Christian people talk like that? எத்தனை பேர் கிறிஸ்தவ மக்கள் எப்படி பேசுறத மாத்திருக்கீங்க? Believers. விசுவாசிகள். So brother, I can't have that because I don't have the right recommendation. சொல்வாங்க, பிரதர் அது எனக்கு கிடைக்காது, ஏன்னா சரியான சிபாரிசு நமக்கு இல்ல அப்படினுவாங்க. But how about God's recommendation? ஆண்டவருடைய சிபாரிசு பற்றி என்ன? You see, when you are a spiritual person, பாருங்க, நீங்கள் ஒரு ஆவிக்குரியவரா you இருக்கும்போது don't talk like that. நீங்க அப்படி பேசக்கூடாது. You know what you will say? நீங்க என்ன சொல்லுவீங்க தெரியுமா? Well, I'll pray. ஓ, நான் My ஜெபிப்பேன். goodness, God is on my side. தேவனின் பக்கத்தில் இருக்கிறார். Why do I need man? ஏன் மனிதன் எனக்கு தேவை? God is on my side. தேவனின் பட்சத்தில் He will இருக்கிறார். raise up a man to recommend me. எனக்கு சிபாரிசு பண்ண அவரே ஒரு மனுஷனை எழுப்புவார். You know, God is good enough. பாருங்கள், தேவன் போதுமானவர். I set my eyes on God. தேவன் மீது நான் என் கண்களை See, that is வைக்கிறேன். spiritual thinking. இதுதான் ஆவிக்குரிய சிந்தை. Carnal thinking is programmed by the world. மாம்ச சிந்தை உலகத்தினாலே இயக்குவிக்கப்படுகிறது. There is a man named Williams who translates Romans 8:5 like this. ரோமர் 8:5 வில்லியம்ஸ் என்ற ஒரு மனிதர் இப்படியாக மொழிபெயர்க்கிறார். Williams translation is very interesting. வில்லியமுடைய மொழிபெயர்ப்பு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. He says, அவர் சொல்லுகிறார், for people who live by the standards set by their lower nature,
usually thinking on things suggested by the for people who live by the standards set by their lower nature, think on the things suggested by that nature. கீழான சுபாவத்தின்படி வாழ்கிற மக்கள் அந்த கீழான சுபாவம் என்ன விதமான ஒரு சிந்தையை உண்டு பண்ணுகிறதோ அதன்படி வாழ்கிறார்கள் என்று அவர் மொழிபெயர்க்கிறார். Now when he says the lower nature, he's not talking about he's talking about the nature that is without God. கீழான சுபாவம் என்று சொல்லும்போது தேவனற்ற சுபாவம் இருக்கிறது, அதை குறித்து அவர் பேசுகிறார். The old nature, அந்த பழைய சுபாவம், the nature that doesn't include God in its thinking. தேவனை தன்னுடைய சிந்தையிலே அடக்கிக் கொள்ளாத அந்த சுபாவம். Those people that live by the standards set by their lower nature, தங்களுடைய கீழான சுபாவம் உண்டு பண்ணி வைத்திருக்கிற விதத்திலே வாழ்கிற மக்கள், the standards for many people are set by their lower nature. அநேக மக்களுக்கு அந்த வாழ்க்கை தரம் என்பது அந்த கீழான சிந்தையினாலே நிர்ணயிக்கப்படுகிறது. You know, they come from a background ஒரு பின்னணியிலிருந்து வராங்க, and they know this and that, அவங்களுக்கு இதுவும் அதுவும் தெரியுது, and they think that this is all there is to it. அவங்க நினைக்கிறாங்க இவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. They do not think that they can come up in life. வாழ்க்கையிலே மேல வர முடியும் என்று எண்ணுவதே கிடையாது. They do not think that all things are possible for them. எல்லாம் அவருக்கு முடியும் என்பதை எண்ண மாட்டார்கள். They have set their standards by their lower nature. அந்த கீழான சுபாவத்தின் அடிப்படையிலே தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் In கொள்கிறார்கள். other words, they didn't read the Bible and say, well, I can do all things, so I can do all things. இது வேற விதமா சொல்ல போனா வேதத்தை வாசிக்கல என்னால எல்லாம் செய்ய முடியும்னு சொல்லிட்டு, It says I can do all things. வசனம் சொல்லுகிறது என்னால் எல்லாம் செய்ய முடியும் என்று. When you read I can do all things, என்னால் எல்லாம் செய்ய முடியும் என்பதை நீங்கள் வாசிக்கும்போது, then you decide I can do all things. பிறகு என்னால் எல்லாம் செய்ய முடியும் என்று நீங்கள் When you தீர்மானிக்கிறீர்கள். speak I can do all things. பிறகு என்னால் எல்லாம் செய்ய முடியும் என்று Then பேசுகிறீர்கள். you live on that basis. பிறகு அதன் அடிப்படையிலே வாழ்கிறீர்கள். That sets another standard than that lower standard. இந்த கீழான தரத்தை காட்டிலும் இன்னொரு தரத்தை அது உங்களுக்கு கொடுக்கிறது. This is how you raise the very standard of your life. இப்படிதான் உங்களுடைய வாழ்க்கை தரத்தையே நீங்கள் மேலே எழுப்புகிறீர்கள். How do you raise it? எப்படி அதை எழுப்புவது? Not just positive thinking. ஏதோ வெறும் முற்போக்கான சிந்தனை கொண்டு அல்ல, Thinking based upon God's word. தேவனுடைய வார்த்தையை அடிப்படையாக What கொண்டு does God சிந்திக்கிறீர்கள். say about me? தேவன் என்னை குறித்து என்ன சொல்லுகிறார்? I am a child of God. நான் தேவனுடைய பிள்ளை, I am the beloved of God. நான் தேவனுக்கு பிரியமானவன். God loves me. தேவனிடத்தில் அன்பா God இருக்கிறார். has given his own son for me. தேவன் எனக்காக தம்முடைய சொந்த குமாரனை கொடுத்திருக்கிறார். Therefore he'll give everything for me. ஆகவே எனக்காக எல்லாவற்றையும் அவர் கொடுப்பார். He loves me. அவர் என்னிடத்தில் அன்பா இருக்கிறார். He watches over me. அவர் என்னை கவனித்துக் Meets கொள்கிறார். all my needs. என்ன தேவையில் எல்லாவற்றையும் See, சந்திக்கிறார். these things must dominate you and then that standard will rise. இந்த காரியங்கள் உங்களை ஆட்கொள்ளும் போது பிறகு அந்த தரம் தானாகவே உயர்கிறது. You begin to live by another standard. இன்னொரு தரத்தை கொண்டு நீங்கள் வாழ ஆரம்பிக்கிறீர்கள். Oh, when you come up to that standard, அந்த தரம் அளவுக்கு நீங்கள் வரும்போது, you never want to go back to the previous standard. அந்த முன்னால இருந்த அந்த தரத்துக்கு போக நீங்க விரும்பவே மாட்டீங்க. The standard set by your fears, your inferiorities, your doubts and negativism. உங்களுடைய பயம், உங்களுடைய சந்தேகம், பிற்போக்கான சிந்தனை, தாழ்வு மனப்பான்மை இவைகளினாலே உண்டாக்கப்பட்ட அந்த தரம். Many times I just look back and thank God. அநேக சமயத்திலே நான் பின்னால திரும்பி பார்த்து தேவனுக்கு நன்றி சொல்லுகிறேன். Oh God, I thank you for showing me this new way. நான் சொல்லுகிறேன், ஆண்டவரே இந்த புதிய வழியை எனக்கு காண்பித்தபடியால் நமக்கு நன்றி Thank you for சொல்லுகிறேன். showing me to think better. சிறப்பாய் சிந்திக்கும்படி உதவி செய்தீரே ஸ்தோத்திரம். Thank you for raising my standard of thinking. என்னுடைய சிந்தனையின் அளவை நீர் உயர்த்தினீரே உமக்கு ஸ்தோத்திரம். Because my life is going to be in the same standard that my thinking is. காரணம் என் சிந்தை எந்த அளவிலே தரத்தில் இருக்கிறதோ என்னுடைய வாழ்க்கையும் அப்படிதான் My இருக்கும். happiness, என்னுடைய சந்தோஷம், my joy, என்னுடைய my மகிழ்ச்சி, fulfillment, என்னுடைய நிறைவு, everything about me is going to be dictated by the standards I set in my thinking. என்னை குறித்து எல்லாமே என்னுடைய சிந்தனையின் அளவு தரம் எப்படி இருக்கிறதோ அதன் அடிப்படையிலே தான் அமைந்திருக்க போகிறது. So mind is like a thermostat. ஆகவே இந்த மனசு ஒரு தெர்மோஸ்டாட் போல இருக்கு. Is that right? You set it. நீங்க தான் அதை It நிர்ணயிக்க. won't set itself. அது தானாகவே நிர்ணயித்துக் You கொள்ளாது. set the thermostat. அந்த தெர்மோஸ்டாட்டை நீங்க தான் செட் பண்ணணும். Thermostat tells thermostat is a means by which you can set what temperature you want to have. தெர்மோஸ்டாட்னா எதுக்கு அது? உங்க அந்த என்ன டெம்பரேச்சர் உங்களுக்கு வேணுமோ அதை நீங்களே வைத்துக் கொள்ளலாம். Outside there can be 100 degrees. வெளியே 100 டிகிரி கூட But அடிக்கலாம். inside ஆனா உள்ள it can always be 70 degrees. எப்போதும் 70 டிகிரியாவே இருக்கும். Outside it can be 0. வெளியே 0 கூட இருக்கலாம். But here it will be 70. ஆனா இங்க 70 இருக்கும். When it gets cold out there, this warms up, heater comes on. வெளியே குளிரும் போது இங்க தானாவே ஹீட்டர் ஓடுது, இங்க நல்லா இருக்கு. When it's hot out there, the air conditioner comes on. வெளியே அதிகமா சூடா இருக்கும்போது உள்ள ஏர் கண்டிஷன் வேலை That is செய்யுது. what you call air conditioning. இதுதான் ஏர் கண்டிஷனிங் என்று சொல்லுகிறோம். It conditions the air. அந்த காற்றை பதப்படுத்துகிறது. And you have to decide what temperature you need. நீங்க தான் தீர்மானிக்கணும் உங்களுக்கு என்ன டெம்பரேச்சர் வேண்டும் என்று. Is that right? சரியா? You set it. அத நீங்க செட் பண்ணுங்க. Set the thermometer. தெர்மோமீட்டரை செட் பண்ணுங்க. Thermometer. Did I தெர்மோமீட்டர். say thermostat beginning? I'm sorry. Thermometer is what I'm talking about. Okay?
Thermometer is where you set. தெர்மாமீட்டரை தான் செட் பண்ணுறது. Or thermostat is where you set. All right. Thermostat is where you set it. தெர்மாஸ்டாட்டை தான் நாம செட் பண்ண வேண்டும். Thermometer is the problem. தெர்மாமீட்டர் தான் இப்ப பிரச்சனையே. You know what that does? அது என்ன பண்ண தெரியுமா? When you have fever, ஜரம் இருக்கும்போது you put it inside, அது உள்ள போட்டு பாருங்க. tells you how much the temperature is. டெம்பரேச்சர் எவ்வளவுன்னு சொல்லுது அது. Today it can be one thing, இன்னைக்கு ஒண்ணா இருக்கும், tomorrow another thing, நாளைக்கு வேறயா இருக்கும். you know, it can be anything. அது எது வேணாலும் இருக்கும். Some people are like thermometers, you know. சில மக்கள் தெர்மாமீட்டர் மாதிரி இருக்காங்க. You know, they just get up in the morning, காலையில எழுந்திருப்பாங்க, they stick it inside, அப்படியே உள்ள வாயில வச்சு பாப்பாங்க. they say, oh, things are not good today. இன்னைக்கு காரியங்கள்லாம் நல்லாவே இல்ல. It's not going to be so good. இன்னைக்கு நல்லா இருக்க போதே கிடையாது. That's not how you start. பாருங்க, காலை எப்படி தொடங்க கூடாது. You get up in the morning, காலையில எழுந்திருங்க, set the thermostat. தெர்மாஸ்டாட்டை செட் பண்ணுங்க. Say it's going to be 70 this morning. சொல்லுங்க, இன்னைக்கு காலையில 70 தான் அது இருக்க போகுது. Nothing can change it. ஒண்ணும் அத மாத்த முடியாது. I have set it. நான் அத செட் பண்ணிட்டேன். This is the way it's going to be. இப்படி தான் இருக்க போகிறது. It's going to be life, joy and peace today. இன்றைக்கு சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சியா இருக்க போகிறது. This is what is going to rule over me. இன்றைக்கு இதுதான் என்னை ஆளப் It போகிறது. will rule my heart and mind. என்னுடைய உள்ளத்தை மனதையும் அது ஆண்டு கொள்ளும். I have set the thermostat. அந்த தெர்மோஸ்டாட்டை நான் செட் பண்ணிட்டேன். But most believers are working with only thermometers. நிறைய விசுவாசிகள் வெறும் தெர்மாமீட்டர் வச்சிட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. Brother, I don't feel good, brother. பிரதர், இன்னைக்கு அவ்வளோ நல்லா எனக்கு தோணல. Thermometer Christians. தெர்மாமீட்டர் கிறிஸ்தவங்க இவங்க. See, mind must be set. பாருங்கள், மனம் செட் பண்ணப்பட வேண்டும். Wherever you set it, that's where it will be. எந்த இடத்திலே நீங்கள் அதை செட் செய்கிறீர்களோ அங்குதான் அது இருக்கும். How you want it to go, that's where it will go. எப்படி நீங்கள் அதை போக வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அப்படிதான் அது போகும். With the word of God, you set it. தேவனுடைய வார்த்தை கொண்டு நீங்களே அதை நிர்ணயியுங்கள். So to be carnally minded is death. ஆக மாம்ச சிந்தையோடு இருப்பது மரணமா இருக்கு. Death to all good things. எல்லா நன்மைகளுக்கும் மரணம். Now listen to verse 6. இப்ப 6 வசனத்தை பாருங்க. But to be spiritually minded is life. ஆவியின் சிந்தையோ ஜீவனும் and peace. சமாதானமுமா. Oh, I like that. Life and peace means that I'm not just existing and barely getting along. ஜீவனும் சமாதானம் சொன்னா எப்படியோ வாழ்ந்துட்டு அப்படியே காலத்தை தள்ளுறன்னு கிடையாது. No. இல்லை. Life and peace means that you have the abundant life, overflowing life. ஜீவன் என்று சொல்லும்போது பரிபூர்ணமான வாழ்க்கை, நிரம்பி வழிகிற ஒரு வாழ்க்கை. Life and peace means that you have great joy inside of you. ஜீவனும் சமாதானம் என்று சொல்லும்போது உள்ளே மிகப்பெரிய சந்தோஷம் உங்களுக்கு இருக்கு. You want to keep going. தொடர்ந்து போக விரும்புகிறீர்கள். Keep doing. தொடர்ந்து செய்ய விரும்புகிறீர்கள். You are excited about life. வாழ்க்கை குறித்து அவ்வளவு உற்சாகம் உங்களுக்கு. Is that right? சரியா? That puts an enthusiasm inside of you. இது உங்களுக்குள்ளே ஒரு உற்சாகத்தை போட்டு விடுகிறது. I have seen that all the time. எப்போதும் நான் அத பார்த்திருக்கேன். This morning I got up, I was not feeling so well. இன்று காலையில எழுந்தப்போ அவ்வளவு எனக்கு உடம்பு நல்லா இல்ல. But you know, I felt good. பாருங்க, நான் கொஞ்சம் தெம்பா I felt good because of the word of God. தேவனுடைய வார்த்தை நிமித்தமாக தான் நான் தெம்பா இருக்கேன். Because of all the things that I can do today. இன்றைக்கு நான் செய்யக்கூடிய எல்லா காரியங்கள் நிமித்தமாக, of all the things that I can accomplish today, இன்றைக்கு நான் சாதிக்கக்கூடிய எல்லா காரியங்கள் நிமித்தமாக, everything that is possible for me today, இன்றைக்கு என்னால சாத்தியமாகக்கூடிய எல்லா காரியங்களும், see, my mind is so set on that. பாருங்க, என் மனம் அதன் மீது அவ்வளவு வைக்கப்பட்டு விட்டது. I hate sitting down. சும்மா உட்கார்ந்துக்கிறத வெறுக்கிறேன். I just have to go. போக வேண்டும். I just have to do it. நான் போய் செய்ய வேண்டும். I feel good. தெம்பா இருக்கு. I may not feel good, but when I stand up I feel good. தெம்பா ஒருவேளை இல்லாமல் இருக்கலாம், ஆனா நிக்கும்போது தெம்பா ஆயிடுது. Because it is life working inside. காரணம் உள்ளே ஜீவன் செயல்பட்டு To be கொண்டிருக்கிறது. spiritually minded is life and peace. ஆவியின் சிந்தையா இருப்பது ஜீவனும் சமாதானமும். Life and peace means not just barely existing but overabounding in ஜீவனும் everything. சமாதானம் சொல்லும்போது எப்படியோ பிழைச்சோன்னு கிடையாது, பரிபூர்ணமான ஒரு ஜீவன். See, every person must enjoy this overabundance. ஒவ்வொரு மனிதனும் இந்த பரிபூரணத்தை அனுபவிக்க வேண்டும். Overabundance in every way. எல்லா விதத்திலும் பரிபூரணம். Full of joy and full of peace. சந்தோஷத்தினால் நிறைந்திருக்கணும், சமாதானத்தினால் நிறைந்திருக்கணும். Full of that life of God. தேவனுடைய ஜீவனாலே நிறைந்திருக்க வேண்டும். See, that is what Jesus came to give. இயேசுவானவர் இதை தான் கொடுக்க வந்தார். Jesus said, I came to give life and that life much more abundantly. இயேசு சொன்னார், நான் ஜீவனை கொடுக்க வந்தேன், அதுவும் பரிபூர்ணப்பட வந்தேன் என்று The சொன்னார். very word eternal life does not just mean long life. நித்திய ஜீவன் என்ற வார்த்தை இருக்கிறதே, அதனுடைய அர்த்தம் ஏதோ நீண்ட வாழ்க்கை என்று கிடையாது. Because if it's just long life, there are some people that won't like to live long. காரணம், because life is so miserable for them. நீண்ட வாழ்க்கைன்னு சொன்னா ஒரு சிலருடைய வாழ்க்கை ரொம்ப பரிதாபமா இருக்கறனால அவங்க நீண்ட வாழ்க்கை வாழவே விரும்ப மாட்டாங்க.
But ஆனால் eternal life means a quality of life that is far better than ordinary life. நித்திய ஜீவன் என்று சொன்னால் சாதாரண வாழ்க்கையை காட்டிலும் மிகவும் தரத்தில் உயர்ந்து காணப்படுகிற ஒரு வாழ்க்கையா It is இருக்கிறது. not just the longevity of life, it is the quality of life. ஏதோ வாழ்க்கையினுடைய நீளம் கிடையாது, அது மாறாக வாழ்க்கையின் தரமாக அது Not இருக்கிறது. just quantitatively better, qualitatively better. ஏதோ அளவிலே சிறந்தது கிடையாது, தரத்திலே சிறந்தது. God is a God of quality. தேவன் தரம் உள்ள தேவனா இருக்கிறார். God is interested in the quality of our life. நம்முடைய வாழ்க்கையின் தரத்திலே தான் ஆண்டவருக்கு ஆர்வம். I am very convinced about that. அதை குறித்து நான் மிக What உணர்த்துவிக்கப்பட்டிருக்கிறேன். is the quality of our life? நம்முடைய வாழ்க்கையின் தரம் தான் என்ன? The Bible describes it as life and peace. வேதம் அதை ஜீவன் சமாதானம் என்று சொல்லுகிறது. Life and peace. ஜீவனும் The சமாதானமும். opposite is described as death. இதற்கு நேர் எதிர்மாறானதுதான் மரணம் என்று Carnal சொல்லப்படுகிறது. mind brings death. மாம்ச சிந்தை மரணத்தை கொண்டு Killing வருகிறது. of all the joy, peace and happiness. எல்லா சந்தோஷம் சமாதானம் மகிழ்ச்சி எல்லாம் All கொள்ளுகிறது. fulfillment is gone. எல்லா நிறைவும் போய் விடுகிறது. Frustration, விரக்தி, anger, கோபம், disappointment, ஏமாற்றம், despair. பரிதாபமான நிலைமை, All of these things are part of that. இவை எல்லாமே அதனுடைய பகுதியா இருக்கிறது. But spiritual mind ஆனால் ஆவிக்குரிய சிந்தை brings exactly the opposite. அதுக்கு நேர் எதிர்மாறான காரியங்களை கொண்டு It brings வருகிறது. life and peace. அது ஜீவனையும் சமாதானத்தையும் கொண்டு It வருகிறது. gives life to my desires. என்னுடைய விருப்பங்களுக்கு ஜீவனை கொடுக்கிறது. It gives life and when I look forward to things. காரியங்களை நான் எதிர்நோக்கி இருக்கும்போது ஜீவனை கொடுக்கிறது. It gives life to all the things that I want to do. நான் செய்ய விரும்புகிற எல்லா காரியங்களுக்கும் அது ஜீவனை It கொடுக்கிறது. gives enthusiasm. அது உற்சாகத்தை கொடுக்கிறது. It brings a spark of life inside of you. எனக்குள்ளே ஜீவன் என்னும் அந்த ஒரு நெருப்பை கொண்டு வருகிறது. Even when everything is not going well, the spark of life is there. மற்ற காரியங்கள் எதுவுமே நன்றா இல்லாவிட்டாலும் அந்த நெருப்பு உள்ள இருக்கிறது. Even when there is no reason to have peace, the peace is there. சமாதானம் இருக்க காரணமே இல்லாவிட்டாலும் உள்ளே சமாதானம் That is a இருக்கிறது. spiritual mind. அதுதான் ஆவிக்குரிய சிந்தை. What is a spiritual mind? ஆவிக்குரிய சிந்தை என்றால் You என்ன? see, carnal mind is programmed by the world. மாம்ச சிந்தை என்பது இந்த உலகத்தினாலே ஏற்படுத்தப்படுகிற ஒன்று. Worldly thinking. உலக பிரகாரமான சிந்தனை. That's what brings the fear, doubt and inferiority. All those. அதுதான் இந்த பயம், சந்தேகம், தாழ்வு மனப்பான்மை எல்லாம் கொண்டு The வருகிறது. spiritual mind is programmed by God's word. ஆவிக்குரிய சிந்தையோ தேவனுடைய வார்த்தையினாலே இயக்கப்படுகிறது. God's word never brings fear, doubt and inferiority and all those things. தேவனுடைய வார்த்தை ஒரு நாளும் பயத்தையோ சந்தேகத்தையோ தாழ்வு மனப்பான்மை கொண்டு வருவதே கிடையாது. No, இல்லவே it இல்லை. should never. அது கொண்டு வரவே கூடாது. If you read the word of God, நீங்க தேவனுடைய வார்த்தை வாசித்து meditate in the word of God, தேவனுடைய வார்த்தையை தியானித்தால் you will not be filled with fear, negativism and unbelief and all kinds of worries and inferiority. இந்த பயம், சந்தேகம், அவிசுவாசம், கவலை, தாழ்வு மனப்பான்மை இவைகளால் நீங்கள் நிறையவே மாட்டீர்கள். You'll be filled with life. ஜீவனால் If you நிறைந்திருப்பீர்கள். simply read it, சும்மா அதை வாசிட்டே இருந்தீங்கன்னா you'll feel like a tonic is going in and doing something inside of ஏதோ you. ஒரு டானிக் உள்ள போய் உள்ள என்னவோ பண்ற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. You know that? தெரியுமா Have உங்களுக்கு? you ever tried that? அதை முயற்சி You பண்ணிருக்கீங்களா? just read that. அப்படி வாசிட்டீங்கன்னு சொன்னா It'll be like that. அது அப்படிதான் இருக்கும். Sometimes you won't feel it immediately, சில சமயத்துல உடனே உணர மாட்டீங்க. but it works. ஆனா அது வேலை செய்கிறது. Something goes inside. ஏதோ உள்ள போகிறது. Because Jesus said, my words, they are life. காரணம் They இயேசு are சொன்னார், என்னுடைய வார்த்தைகள் ஆவியாக ஜீவனாக இருக்கிறது என்று. The words of Jesus are life. இயேசுவின் வார்த்தைகள் ஜீவனாக It இருக்கிறது. is an injection of life that you are getting when you get into the word. வசனத்தை வாசிக்கும் போது ஜீவன் என்னும் ஒரு ஊசி உங்களுக்கு போடப்படுகிறது. And your mind gets programmed with that kind of thinking. அப்படிப்பட்ட ஒரு சிந்தனையினாலே இப்பொழுது உங்கள் மனம் இயக்கப்படுகிறது. Just when you're ready to think inferiority, the word reminds you, no, you're not inferior. You are a child of God. தாழ்வு மனப்பான்மை உங்களை தாக்க வரும்போது வசனம் நினைப்பூட்டுகிறது, நீ தாழ்ந்தவன் அல்ல, நீ தேவனுடைய பிள்ளை என்று. Just when you're ready to think doubt, the word says, no, believe. God never fails. சந்தேகத்தை நீங்கள் நினைக்க ஆரம்பிக்கும் போது வசனம் சொல்லுகிறது, இல்லை, தேவன் கைவிட மாட்டார் என்று Just சொல்லுகிறது. when you're ready to be afraid, பயப்பட நீங்கள் ஆயத்தமாகும் போது the word that is filling your mind says, no, you have nothing to fear. Leave it in the hands of God. உங்கள் மனதை நிரப்புகிற தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, பயப்படுகிறதுக்கு ஒன்றுமில்லை, தேவனுடைய கரத்திலே விட்டு விடு என்று You சொல்லி. understand what I mean? என்ன சொல்லும் புரியுதா? See, the mind is programmed by the word of God. மனம் தேவனுடைய வார்த்தையினாலே நிரப்பப்பட்டு That is a இருக்கிறது. spiritual mind. இதுதான் ஆவிக்குரிய சிந்தை. Spiritual mind is life and peace. ஆவிக்குரிய சிந்தை ஜீவனும் சமாதானமுமா. Life every day. ஒவ்வொரு நாளும் ஜீவன். Abundant life every day. பரிபூர்ணமான ஜீவன் ஒவ்வொரு Peace நாளும். every day. ஒவ்வொரு நாளும் சமாதானம். Every day that life and peace is ministered to you as you get your mind right. மனதை நீங்கள் சீர்படுத்தும் போது ஒவ்வொரு நாளும் இந்த ஜீவனும் சமாதானம் உங்களுக்கு ஊழியம் So செய்யப்படுகிறது. set your mind on God. தேவன் மீது உங்கள் மனதை வையுங்கள். How do you get your mind set on God? எப்படி தேவன் மீது மனதை வைப்பது? You set it on the word. வசனத்தின் மீது வையுங்கள்.
Meditate on the word. வசனத்தை தியானம் பண்ணுங்கள். Meditate on what Jesus has done. இயேசு செய்த காரியங்கள் மீது மனதை வையுங்கள், தியானம் Meditate on பண்ணுங்கள். what the Bible says you can do. நீங்கள் என்ன செய்ய முடியும் என்று வேதம் சொல்கிறதோ அதை தியானம் பண்ணுங்கள். Meditate on what the Bible says you can be. நீங்கள் என்னவா இருக்க முடியும் என்று வேதம் சொல்கிறதோ அதை தியானம் பண்ணுங்கள். Meditate on what the Bible says you can become. நீங்கள் என்னவாக முடியும் என்று வேதம் சொல்கிறதோ அதை தியானம் பண்ணுங்கள். Think about that. அதை பற்றி யோசித்து Keep பாருங்கள். meditating on அதே that. தியானம் பண்ணி கொண்டிருங்கள். Keep it in your heart. உங்களுடைய உள்ளத்தில் அதை வைத்திருங்கள். You know, Mary is the greatest example of that kind of faith. பாருங்க, இப்படிப்பட்ட விசுவாசத்துக்கு மிகப்பெரிய உதாரணம் மரியாள். You know, Mary was a young woman who was not married. பாருங்க, மரியாள் திருமணமாகாத ஒரு இளம் பெண். And the angel came and told her one of the most astounding promises, that she will have a child without the help of her husband. தேவதூதன் வந்து அவகிட்ட மிக ஆச்சரியமான ஒரு தீர்க்கதரிசனம் சொன்னான், கணவனுடைய உதவி இருக்கும் என்று. And the Bible says வேதம் சொல்லுகிறது that she kept it in her heart அதை தான் உள்ளத்தில் வைத்துக் கொண்டு and pondered over it. அதை குறித்து சிந்தனை பண்ணி கொண்டிருந்தாளாம். Pondered over it. சிந்தித்துக் கொண்டிருந்தாள். What was she doing? என்ன செய்து She கொண்டிருந்தாள்? was thinking about the good things that God is going to do. தேவன் செய்ய போகிற நல்ல காரியங்களை குறித்து யோசித்துக் கொண்டிருந்தாள். She was not thinking about what's going to happen if everybody comes to know that I've got a child and I don't have a husband. கணவன் இல்லாமல் எனக்கு பிள்ளை பிறக்க போகுது என்று எல்லாருக்கும் தெரிந்தா என்ன நடக்கும், அதை பற்றி அவ எண்ணல. If she started thinking that, she would have ended up in mental hospital. அதை யோசிக்க ஆரம்பிச்சிருந்தா பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில போய் சேர்ந்திருப்பான். Those days it's a very difficult thing to explain yourself. அந்த காலத்துல கணவன் இல்லாமல் பிள்ளை பெற்றது பெரிய பாடு. But look at how she looked at it. ஆனால் அவள் அதை எப்படி பார்த்தாள் என்பதை She பாருங்கள். pondered over those things. அந்த காரியங்களை குறித்து சிந்தித்துக் கொண்டிருந்தாள். That means she'll keep it inside, அப்படின்னா அதை உள்ள வைத்துக் கொண்டு bring it up to her mind, மனதிற்கு கொண்டு வருவாள். think about that, அதை பற்றி எண்ணி பார்ப்பாள். keep it inside, உள்ளே வைத்துக் கொள்வாள். again bring it to her mind, மனதுக்கு கொண்டு think வருவாள். think அதை about பற்றி it, யோசிப்பாள். keep it inside, உள்ளே வைத்திருப்பாள். think about it, அதை பற்றி keep it யோசிப்பாள். inside, உள்ளே வைத்திருப்பாள். think about it. அதை பற்றி யோசிப்பாள். She kept doing that. அதை செய்து கொண்டே இருந்தாள். You know, that built her faith, இதுதான் அவளுடைய விசுவாசத்தை கட்டி that எழுப்பியது. kept her going. இதுதான் அவளை தொடர்ந்து போக So செய்தது. take what God has said in His Word, keep it inside and bring it to your mind. ஆகவே தேவன் தம்முடைய வார்த்தையை சொல்லி இருக்கிறதை உள்ளத்திலே கொண்டு போய் அதை நீங்கள் சிந்தனை கொண்டு வாருங்கள். Oh, when you are, you know, even when you're not praying or doing anything great நீங்கள் spiritual, ஆவிக்குரிய விதத்தில் ஒரு ஜெபம் பண்ணாம மிகப்பெரிய காரியங்களை செய்யாமல் இருக்கிற சமயத்திலும் கூட, even during ordinary times, சாதாரண சமயங்களிலும் கூட you just say, thank you Lord for all your plan and purpose for me. சொல்லுங்க, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில் வைத்திருக்க எல்லா நோக்கங்கள் திட்டங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். Thank you for your ability in me. எனக்குள்ளே இருக்கிற உம்முடைய ஆற்றலுக்காக ஸ்தோத்திரம். Thank you Jesus for your strength. இயேசுவே உம்முடைய பலனுக்காக ஸ்தோத்திரம். Thank you for your health Lord. உம்முடைய ஆரோக்கியத்துக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Thank you for giving me right guidance and wisdom for today. இன்றைக்கு வேண்டிய சரி ஞானத்தை வழிகாட்டுதலை கொடுத்தீரே ஸ்தோத்திரம். You know, pretty soon without you knowing you'll be saying that. பாருங்க, வெகு சீக்கிரத்துல உங்க அறியாமலே நீங்க இப்படி சொல்லிட்டு You'll be இருப்பீங்க. standing in the bus stand, பஸ் ஸ்டாண்ட் நின்று இருப்பீங்க. you'll be saying thank you Jesus சொல்லிட்டு இருப்பீங்க, நன்றி இயேசுவே for your wisdom, உம்முடைய ஞானத்துக்காக, for your protection, உம்முடைய பாதுகாப்புக்காக, for your care. உம்முடைய பராமரிப்புக்காக. You know what has happened to you? உங்களுக்கு என்ன நடந்துச்சு தெரியுமா? Your mind is now full of that. உங்களுடைய மனம் இப்ப அதனால் நிறைந்திருக்கிறது. Full of that. அதனால் நிறைந்திருக்கிறது. Set on that. அதன் மீது வைக்கப்பட்டு It's விட்டது. overflowing with that. இப்போ அது நிரம்பி வழிகிறது. Mouth is like a tap and the mind is like the tank. இந்த மனம் ஒரு டேங்க் போல இருக்கு, வாய் அந்த டேப் போல இருக்கு. Out of the abundance of the heart the mouth speaketh. இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். If the tank is full, டேங்க் நிறைஞ்சிருந்தனா that tap brings out the water. அந்த குழாய் தண்ணீரை வெளியே கொண்டு This வருகிறது. is the overflow exit point. இது நிரம்பி வழிகிறத வெளியே கொண்டு வரக்கூடிய ஒரு வழி. Right? சரியா? So when it's full there, ஆகவே இங்க நிறைஞ்சிருக்கும் போது just keep coming out here. அப்படியே வெளியே வந்துட்டே இருக்கு. And you know what? அது என்ன தெரியுமா? When you live on that level, அந்த அளவிலே நீங்கள் வாழும்போது you live in a higher standard. நீங்கள் மேலான ஒரு தரத்திலே You have set a வாழ்வீர்கள். higher standard. மேலான தரத்தை நீங்க செட் பண்ணிட்டீங்க. First you have to set the higher standard. முதலாவது அந்த மேலான தரத்தை நீங்க நிர்ணயிக்க வேண்டும். First you have to set God's standard. முதலாவது தேவனுடைய தரத்தை நிர்ணயிக்க வேண்டும். First you have to with your mind set that standard and say this is the standard by which I am going to live. உங்கள் மனதிலே இந்த தரத்தை கொண்டு தான் நான் வாழ்வேன் என்று ஒரு தரத்தை நிர்ணயித்துக் கொள்ளுங்கள். What is my standard? என்னுடைய தரம் என்ன? Life, ஜீவன், abundant life, பரிபூர்ணமான ஜீவன், peace, சமாதானம், joy, சந்தோஷம், happiness, மகிழ்ச்சி, fulfillment, நிறைவு, success in everything that I do. நான் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றி. That is my standard. அதுதான் என்னுடைய தரம். That is the way I work. இப்படிதான் நான் So I செயல்படுகிறேன். have to set that in my mind. அவ என் மனதிலே நான் அதை You நிர்ணயித்துக் have to கொள்ள set வேண்டும். that in your mind. உங்கள் மனதிலே அதை நிர்ணயிக்க வேண்டும். Set that standard. அந்த அளவை வைத்துக் கொள்ளுங்கள். When your mind has that standard, உங்கள் மனசுல அந்த அளவு இருக்கும்போது then you will live in reality in that standard. பிறகு அந்த அளவிலே உண்மையாய் நிஜமாய் நீங்கள் வாழ்வீர்கள். That is spiritual mind. இதுதான் ஆவிக்குரிய சிந்தை. Spiritual mind is life and peace. ஆவிக்குரிய சிந்தை ஜீவனும் சமாதானமும். How many of you are going to set your mind today? எத்தனை பேர் இன்றைக்கு உங்கள் மனதை நீங்கள் அதன் மீது வைக்க போகிறீர்கள்? Set your mind on God. தேவன் மீது மனதை வைக்க போகிறீர்களா?
போகிறீர்களா? Are you going to set your mind on God? தேவன் மீது மனதை வைக்க போகிறீர்களா? Amen. ஆமென். Set your mind on God. தேவன் மீது மனதை வையுங்கள். When you go to work in the morning, காலையில வேலைக்கு போகும்போது let your mind be on God. உங்கள் மனம் தேவன் மீது இருக்கட்டும். Don't say, good Lord, I don't know what's up today. நல்ல ஆண்டவரே இன்னைக்கு என்ன நடக்க போதோ தெரியலையேன்னு சொல்லாதீங்க. Life is a whole bunch of disaster. ஓ வாழ்க்கை எல்லாம் பேராபத்தா இருக்கே. No. இல்லை. When you go to work, போகும்போது say, thank you Lord. ஓ நன்றி ஆண்டவரே. Thank you for work. வேலைக்காய் ஸ்தோத்திரம். Thank you for this ability. இந்த ஆற்றலுக்காய் ஸ்தோத்திரம். Thank you for blessing my work. என் வேலையை ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you for blessing the work of my hands. என் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you for helping me. எனக்கு உதவி செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you for being with me. என்னோடு கூட இருக்கிறதுக்காக You ஸ்தோத்திரம். set it. நீங்கள் அதை நிர்ணயியுங்கள். Amen. ஆமென். Don't let others set it. மற்றவங்க அதை நிர்ணயிக்க விடாதீங்க. Don't get your mind set by the newspaper. நியூஸ் பேப்பரை பார்த்துட்டு அதனால ஒரு மனதை நீங்கள் நிர்ணயிக்க The வேண்டாம். other day I took the newspaper. See, 4-5 days I never read the newspaper. பாருங்க அன்னைக்கு பேப்பரை வாசித்தா அதன் பிறகு 4-5 நாள் பேப்பர் 4 or 5 days I have not read the newspaper last week. கடந்த வாரம் 4-5 நாள் நான் பேப்பரை வாசிக்கல. I was so busy. அவ்வளவு வேலையா இருந்தேன். But what a blessing it is. அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் I பாருங்க. found out only then that's a great blessing sometimes. அதன் பிறகுதான் கண்டுபிடிச்சேன் சில சமயத்துல அது ஒரு பெரிய ஆசீர்வாதம். I don't advocate not reading paper. பாருங்க பேப்பரை வாசிக்காதீங்கன்னு சொல்ல வரல. No, we must take it in the right way. சரியான விதத்துல நாம அதை எடுத்துக்கணும். After 5 days I took the paper and read it. 5 நாள் கழிச்சு பேப்பர் எடுத்து வாசித்தேன். And it said the government is in trouble. என்ன சொல்லுது? அரசாங்கம் இப்போ ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. Immediately my mind said, உடனடியா மனசு சொல்லுச்சு, oh, there's going to be a problem now. ஓ ஏதோ பிரச்சனை வரப்போகுது இப்போ. You know, why did they do this? ஏன் இப்படி செஞ்சிட்டாங்க? So this whole morning, that whole morning I started thinking about that. ஓ அன்னைக்கு காலையில அத பத்தி நான் யோசிக்க ஆரம்பிச்சேன். But then அதன் பிறகுதான் my mind said, என் மனசு சொல்லுச்சு, why are you thinking like that? ஏன் அப்படி சிந்திக்கிற? What can you do? நீ என்ன பண்ண முடியும்? You can pray. நீ ஜெபிக்கலாம். Pray. ஜெபம் பண்ணு. Tell the people to pray. மக்களையும் ஜெபம் பண்ண சொல்லு. You know, you can change things by prayer. நீங்கள் ஜெபத்தினாலே காரியங்களை மாற்ற முடியும். Don't let the spirit of fear come in. பயத்தினாவே உள்ள வர இடம் கொடுக்க Don't வேண்டாம். let the spirit of doubt work in you. சந்தேக ஆவி உங்களிலே செயல்பட Don't அனுமதிக்க let வேண்டாம். all that negativism come in you. ஆனா பிற்போக்கான காரியங்கள்லாம் உள்ள வர இடம் கொடுக்க வேண்டாம். Get the spirit of God working in you. தேவ ஆவியானவர் உங்களிலே செயல்பட விட்டு Let His விடுங்க. word work in you. அவருடைய வசனம் செயல்படட்டும். Amen. ஆமென். So God help Deve Gowda. You know. ஆகவே தேவகவுடாக்கு ஆண்டவர் உதவி செய்யட்டும். We can pray. நாம ஜெபிக்கலாம். And God help India. தேவன் இந்தியாவுக்கு உதவி செய்வார். Let's all stand up நம்ம together. எல்லாரும் எழுந்து நிற்போம். Praise you, Jesus. ஸ்தோத்திரம். Thank you, Father. நன்றி பிதாவே. Thank you, Lord. Thank you, நன்றி Jesus. தேவனே. ஹalleluya. Oh, lift up your hearts to Him and worship Him. ஓ அவருக்கு நேராக உங்களுக்கு உள்ளத்தை உயர்த்தி அவரை ஆராதியுங்கள். His words, His thoughts are good toward you. உங்கள் மீது அவர் கொண்டிருக்கிற நினைவுகள் சிந்தனைகள் எல்லாமே நன்மைக்கு எதுவா இருக்கிறது. Think about His thoughts. அவருடைய சிந்தனைகளை பற்றி எண்ணி பாருங்கள். His thoughts. அவருடைய They சிந்தனைகள் bring life to you. அவைகள் உங்களுக்கு ஜீவனை கொண்டு Take வருகிறது. His word. அவருடைய வார்த்தை Let எடுத்துக்கொள்ளுங்கள். it minister peace and life to you. அது உங்களுக்கு ஜீவனையும் சமாதானத்தையும் ஊழியம் செய்யட்டும். Oh, don't listen to the world's voice. ஓ உலகத்தின் சத்தத்துக்கு செவி கொடுக்க வேண்டாம். Don't let the world's voice set your mind. உலகத்தின் சத்தம் உங்களுடைய மனதை நிர்ணயிக்க இடம் கொடுக்க வேண்டாம். No. இல்லை, You can hear it, நீங்க அதை கேட்கலாம். but you know where to put it. ஆனா உங்களுக்கு தெரியும் அதை எங்க போடணும். Put it on the side. சைடுல தூக்கி போடுங்க. Put the word in your mind. வசனத்தை உங்கள் மனதிலே வையுங்கள். Amen. ஆமென். Lift up your hands and praise the Lord. கரங்களை உயர்த்தி கர்த்தரை துதியுங்கள். Thank you, Jesus. நன்றி இயேசுவே. Thank you, Lord. நன்றி தேவனே. Praise you, Father. ஹalleluya. Oh, we worship you. ஓ Thank மே you. ஆராதிக்கிறோம் தேவனே. Thank you, Jesus. ஹalleluya. Thank you, Father. நன்றி பிதாவே. Thank you, Lord. ஸ்தோத்திரம். Thank you, Lord. Thank you, Lord. Thank you, Lord. Praise you, Jesus. ஹalleluya. Thank you, Jesus. நன்றி இயேசுவே. Father God, in the name of Jesus, we பிதாவாகிய தேவனே இயேசுவின் நாமத்தில் நாங்கள் வருகிறோம். thank you for your wonderful word. அருமையான வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். You have put the river of life inside of us. ஜீவ நதியை எங்களுக்குள்ளாய் நீர் வைத்திருக்கிறீர். Our mind is supposed to serve as a river of life, எங்களுடைய சிந்தை ஒரு ஜீவ நதியை போல செயல்பட வேண்டும். filled with the things of God, தேவனுடைய காரியங்களால் நிரம்பி இருக்க ministering வேண்டும். life and peace to us. ஜீவனையும் சமாதானத்தை எங்களுக்கு ஊழியம் செய்ய வேண்டும். Pray this day that the mind will be this river of life and nothing else. இந்த நாளிலே மனமானது சிந்தையானது ஜீவ நதியை தவிர வேறு ஒன்றுமாய் இருக்க கூடாது என்று ஜெபிக்கிறேன். For everyone I pray, oh God. ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. Oh, let them set their minds on you. ஓ உன் மீது தங்களுடைய மனதை அவர்கள் பதிக்கட்டும். Not on their circumstances. ஏதோ சூழ்நிலைகள் மீது அல்ல. Not on their problems. அவருடைய பிரச்சனைகள் மீது அல்ல. Not on their weaknesses. அவருடைய பலவீனங்கள் மீது அல்ல. But on you. உன் மீது ஆண்டவரே. On your word. உம்முடைய வசனத்தின் மீது. And let life and peace
come into them. ஜீவனும் சமாதானமும் அவளுக்குள்ளே Let வரட்டும். life and peace overflow from them. ஜீவனும் சமாதானமும் அங்கிருந்து புரண்டு வரட்டும். Minister your life today, O உம்முடைய God. ஜீவனை இன்றைக்கு ஊழியம் செய்தவர்கள் ஆண்டவரே. Let the word be our life. வசனமே எங்கள் வாழ்க்கையா இருக்கட்டும். It is life and spirit, you said. நீ சொன்னீர் அது ஆவியா ஜீவனா இருக்கிறது It என்று. is the bread that the word of God is. தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது தேவனுடைய வசனம் அப்பம் என்று சொல்லி. The word of God says that the word is meat, strong meat. பலமான ஆகாரம் தேவனுடைய வார்த்தை என்று உம்முடைய வார்த்தை சொல்லுகிறதே. Word says that the word of God is milk. தேவனுடைய வார்த்தை பால் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறதே. Oh, let it strengthen, nourish and make us strong. அது எங்களுக்கு போஷாக்காக இருந்து எங்களை பலப்படுத்தட்டும், பலசாலிகளாக்கட்டும். Bless each and every one, O God. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி ஆண்டவரே. Pray your blessings upon everyone. ஒவ்வொரு மீதும் ஆசீர்வாதங்களை The கூறுங்க. Spirit of God continue to minister to தேவ ஆவியானவர் தொடர்ந்து அவர்களுக்கு ஊழியம் you. செய்கிறார். In Jesus' name we pray. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். Amen. ஆமென். Next week we'll continue. அடுத்த வாரம் நாம் தொடருவோம். Let's sing this song and then we can be dismissed. பாடலை பாடுவோம், பிறகு நாம் கலந்து And remember to pray. Remember to pray. ஜெபம் பண்ண மறந்துடாதீங்க. It's very important. மிக முக்கியமான ஒரு காரியம். Even though you are here, எங்க இருந்தாலும் you must be with us. நீங்கள் எங்களோடு கூட இருக்க வேண்டும். Pray for Nandial, நந்தியால் கூட்டங்களுக்காக ஜெபியுங்கள். for all that's going to happen there. நடைபெற போகிற எல்லா காரியங்களுக்காக. Let's sing this together and then we'll be dismissed. சேர்ந்து பாடுவோம், பிறகு கலந்து செல்வோம். Get all excited, go tell everybody that Jesus Christ is King. Get all excited, go tell everybody that Jesus Christ is King. Get all excited, go tell everybody that Jesus Christ is King. Jesus Christ is still King of Kings. Bye bye, God bless you. Get all excited, go tell everybody that Jesus Christ is King. Get all excited, go tell everybody that Jesus Christ is King. Get all excited, go tell them Jesus Christ is King. Jesus Christ is still the King of Kings.